இன்றைய வசனம் சங்கீதம் 147:9. அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு ஊரில் பாசமுள்ள அண்ணன் தம்பி இருந்தார்கள். அண்ணன் ஒரு ஆட்டுக்கறி கடை வைத்திருந்தார். தம்பி மிகவும் ஏழ்மையாயிருந்தாலும் கர்த்தருக்கென்று தியாகமாய் சுவிசேஷ ஊழியம் செய்து வந்தார். ஒவ்வொரு நாளும் அண்ணன் நாட்டுக்கறியில் நன்மையானதை தம்பிக்கு அனுப்பி கொண்டே வந்தான். ஆண்டுகள் பல கடந்தன. ஒரு நாள் அண்ணன் தம்பியை பார்க்க வந்தான். தம்பி, எத்தனையோ ஆண்டுகள் நான் உனக்கு சமையலுக்கு வேண்டியவற்றை அனுப்பி கொண்டிருக்கிறேன். எனக்கோ வயதாகிவிட்டது. எனக்கு பின் நீ என்ன செய்வாய் என்று கேட்டான். தம்பி சொன்னான், அண்ணா, உம்மை நம்பி நான் ஊழியம் செய்யவில்லை. நீ எனக்கு அனுப்பினாலும் அனுப்பாவிட்டாலும் என் விசுவாசத்தை இயேசுவின் மேல் வைத்திருக்கிறேன். அவர் என்னை நடத்துவார். இந்த பதில் அண்ணனை கோபமுற செய்தது. நன்றி கெட்ட உனக்கு நாளை முதல் எந்த உதவியும் செய்ய போவதில்லை. உன் ஆண்டவர் என்ன செய்கிறார் பார்க்கலாம் என்று உரிமை கொண்டே போய்விட்டார். மறுநாள் அண்ணன் வழக்கமாய் அனுப்பும் இறைச்சி வரவில்லை. ஆனால் ஒரு காகம் வீட்டு முன் பறந்து வந்து ஒரு பார்சலை தொப்பென்று போட்டது. அதில் இறைச்சி மட்டுமல்ல, அன்றைய உணவுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருந்தன. தம்பிக்கு இருந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தன் தம்பி பட்டினியாய் இருப்பான் என்று எண்ணிய அண்ணன் மத்தியானத்தில் பார்க்க வந்தான். தம்பி வீட்டிலோ விருந்து மயம். பிரியமானவர்களே, காகத்தில் விசுவாசம் வையாதே. காகங்களை சிருஷ்டித்த கர்த்தரில் விசுவாசமாயிரு.